மெட்ராஸ்ல மஸ்தா இருந்தவன மதுரைக்கு கொண்டாந்து பாஷின்பூர்ல வண்டிகளுக்கே வச்சுக்க. மலையாளம், தெலுங்கு, கன்னடா மீர்பத்தினி. ஆனா மதுரை ஸ்லாங் மட்டும் ஒதுக்குது. இவ மட்டும் சொப்பு மாதிரி சின்ன ஸ்டூல தூக்கின்னு போறான். நம்ம மட்டும் மேஜா நாற்காலின்னு கூனாய் போச்சு. டேய் மதுரை, அங்க என்னடா எட்டி பாக்குற? நீ எல்லாம் பார்க்காத ஒரு புது புறா. எது பொறாவா? வெள்ளையா கருப்பா? ஐயோ, இது பச்சை கிளியா? பொரியலா குழம்பா? நம்மளுக்கு தவுட்டு கோழிங்க மாதிரி மாட்டுதுங்க. இவனுக்கு மட்டும் பொறா சொரான்னு. யாருக்காவது பொறுப்பு இருக்குதா அந்த வீட்டுல? அங்க தண்ணி பாட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. ஸ்விட்ச் ஆஃப் பண்ண வேண்டாமா? உனக்கும் கரண்ட்டுக்கு தான் ஆவாதே. மோட்டார் நில்லுனா நிக்குமா அது? என்ன கரண்ட்? நானா கரண்டா பாத்துறேன் இன்னைக்கு. எவ்வளவு கரண்ட் ஓடிக்கிட்டே இருக்குது அது பாட்டுக்கு. ஐயோ, இது பிரச்சனை. என்னப்பா மறுபடியுமா? ஐயோ சார், என்ன இங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க? ஓ கரெக்டா? அடிடா. யோ, எதுக்கு எங்க அப்பா அடிச்ச? அடிக்கலனா உங்க அப்பா கரண்ட் அடிச்சு செத்துருப்பாரு. போடி. கரண்ட் அடிச்சது கேக்கல, நான் அடிச்சது கேக்குறா. ஐயோ முருகா, இவனை காப்பாத்த என் உயிரை வாங்குறியாடா? இந்த கையை வச்சுன்னு சும்மாவே இருக்க மாட்டியாடா? இதே வேலையா? ஹலோ டாக்டர். அடா, வழக்கம் போல அப்பாவை கரண்ட் அடிச்சிருச்சு. எப்ப பார்த்தாலும் வைக்க கூடாத இடத்துல கையை வச்சு போடுவானே ஷாக் முருகன். அவன் பொண்ணு தானே நீ? ஆமா டாக்டர். அம்மா போன கொடு. அம்மா லாலிபதி கிளம்பி போயிட்டாங்க. பாட்டி தான் இருக்காங்க. பாட்டு எல்லாம் வேண்டாம் பாவம். பக்கத்துல வேற ஏதாவது ஆம்பளைங்க இருக்காங்களா? இருக்காரு டாக்டர். மைக்கேல் டாக்டர்கிட்ட பேச. குடு. சொல்லுங்க டாக்டர், என்ன பண்ண சொல்லுங்க டாக்டர். நான் பண்றேன் டாக்டர். என் செல்விக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன் டாக்டர். சொல்லுங்க என்ன பண்ணணும்? எல்லாம் கொடுக்க வேண்டாம், வாயை மட்டும் கொடு. வாய் வாய் வாயை கொடுக்கணுமா? வாயோட வாய் வச்சு அந்த மூச்சு குழாயில் இருக்கிற பிளாக் அப்படியே உறிஞ்சி இழுத்துரு. ஐயோ, ஏன் மூச்சு போயிடும் டாக்டர்? உங்க வீட்டுல நாய் இருக்கா? ஏன் கேக்குற? அந்த நாய் வாயில கூட என் வாய் வைக்கிறேன் டாக்டர். இந்த நார வாயில என் வாய் வைக்க முடியாது டாக்டர். நேரம் இல்லாம உயிர் போயிட போகுது. சீக்கிரம் உடைய ஆபரேஷன் ஆரம்பி. மைக்கேல் டாக்டர் என்ன பண்ண சொன்னாரோ அதை பண்ணிருப்பண்டி. எப்படியாச்சும் எங்க அப்பாவை காப்பாத்தியா? அவர் சொன்னதை பண்ணா போயிடுவேன். போட்டு வாங்குற பாரு. ஆமா, நான் எதுக்கு உனக்கு செய்யணும்? சிறுசுல இருந்து என்ன எவ்வளவு கேவலப்படுத்தி இருக்கிறேன். எதுவும் வச்சுக்காத. அதெல்லாம் எப்படி மனசுல வச்சுக்கிறது? அப்பாவை காப்பாத்து. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டு தொலைக்கிறேன். காதல் பண்றியா? காதலா? சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு. என்ன சத்தியம் பண்ண சொல்ற? நான் ஒரு கன்னி பையன், ஒரு கன்னி பொண்ணு வாயில தான் வாயை வைப்பேன். இந்த வாயை பாரு. இதெல்லாம் வாயான்னு முதல்ல பாரு. சீக்கிரம் பண்ணு. அவன் சாவுக்கு அவனே சங்கூத்துறான். இதுவே என் மாமனார் என்ன பண்ணுவேன். ஆனா யாருக்கும் எப்படி பண்றது? பண்ணு, சீக்கிரம் சத்தியம் பண்ணு. என்ன சொன்னாலும் நான் கேட்டு தொலைறேன். நான் தான் இப்ப மாட்டினா ஆண்டவா காப்பாத்து மைக்கேல். வாயாடா இது. அடிச்ச கரண்ட்ல வாய் வழியா வெளில வருது. நல்லா இருந்ததுன்னு பார்த்தேன். மதுரை, ஐயோ மதுரை, இங்க என்ன நடந்துச்சு? ஐயோ ஷாக் அடிச்சிச்சா? மதுரைக்கு ஷாக் அடிச்சு மயங்கி கிடக்கா. எல்லாம் வேடிக்கை பாக்குறீங்க. இப்ப வைக்கிறேன்டா என் வாய. தள்ளி நிற நாய, என்னையா பண்ற? வாயை கொடுத்து காப்பாத்தலான்னு பார்த்தேன். உன் வாய வச்சிருந்தா செட்டே போயிருப்பேன். அவனும் போண்டா. ரொம்ப முக்கியம். செல்வி, ஞாபகம் இருக்குல்ல? காதல் வாக்கு ஞாபகம் இருக்கணும். சிறப்பு. வாயா. ஆத்தா மகமாயி அருளால இதே ஆலமரத்து கீழே இருந்து நூத்துக்கணக்கான பஞ்சாயத்துல நான் தீர்ப்பு சொல்லியிருக்கேன். ஆனா இப்படி ஒரு கேவலமான பஞ்சாயத்தை நான் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. ஆத்தா மகமாயி,
நான் என்ன பாவம் பண்ணேன்? ஏம்மா என்ன இப்படி சோதனை பண்ற? போதும் நிறுத்துங்க. நானும் ஒரு மாசமா பாத்துக்கிட்டு இருக்கேன். என் புருஷன் தான் ஜாக்கெட் திருடுறான்னு பார்த்தா எல்லா ஜாக்கெட்டையும் இவன் தான் திருடி இருக்கேன். இவன் சொருகி வச்சிருக்கிற மஞ்சள் ஜாக்கெட் என்னோட தான் தலைவரே. அந்த பச்சை ஜாக்கெட் என்னோட. இதுக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நாங்க யாருமே ஊருக்குள்ள ஜாக்கெட்டே போட மாட்டோம். போட மாட்டீங்களா? டேய் ஏண்டா ஊர் உலகத்துல அவன் சிலை திருடுறான், செயினை திருடுறான், வீடு பூந்து வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் திருடுறான். கேவலமா இந்த ஜாக்கெட்டை ஏண்டா போய் திருடுன? என் பொண்டாட்டி கலர் கலரா ஜாக்கெட் போட ஆசைப்பட்டா, அதை வாங்கி கொடுக்கறதுக்குள்ள போய் சேர்ந்துட்டா. என் பொண்டாட்டி போட ஜாக்கெட்ட இந்த ஊர்ல எவ்வளவு போட விட மாட்டேன். இவன் யாருங்க? இவன் நேரங்காலம் தெரியாம பசுமாடி மாதிரி அசைப்பட்டுனுங்கிறான். வாய மூடுறா. எடக்கு மடக்கான ஒரு விஷயம் பஞ்சாயத்துக்கு வந்திருக்கு. இதுக்கு பார்த்து நல்ல பக்குவமா தான் தீர்ப்பு சொல்லணும். இந்த தீர்ப்பை 2 மாசம் தள்ளி வச்சுக்கலாமா? ரொம்ப தப்பு சோமு. தப்பு தான் தள்ளிவிடுறேன். ஆளுக்கு ஒரு கல்லை எடுத்து இவன் தலையில போட்டு தள்ளிடுவோன்ற. தப்பு. கல்லால் அடிக்க கூடாது. அப்புறம் செங்கலால் அடிங்கடா. செங்கலா? என்னவடி செங்கல்ல அடிக்கிறீங்க? உங்க செங்கலால் அடி சாவு. ஐயோ என்ன அடிக்காதீங்க. ஐயோ அக்கா சோடா நான் கேட்கலையே. கொடுக்க சொன்னாங்க. யாரு? உங்க மாமா தான். மாமா? கிளம்புறா ஆஃப் சோடா. என்ன புதுசா தொழில் எதுவும் ஆரம்பிச்சிட்டியா? இல்லையே. மாமாங்கறானே. செல்வி, உன் பேச்சுல விஷம் தெரியுது புள்ள. காதல் பண்ண வந்த மாதிரி தெரியலையே. காதல் பண்ணுவா? காலையிலே போதைய போட்டுட்டு வந்துட்டியா? காதல் போதையில இருக்கேன். உங்க அப்பட காப்பாத்துற காதல் பண்ற சத்தியம் பண்ணலடி. சத்தியம் பண்ணியடி. வயல்ல கரண்ட் அடிச்சு விழுந்து கிடந்தப்போ முத்தையா காப்பாத்துனா. கக்கூஸ்ல கரண்ட் அடிச்சு விழுந்து கிடந்தப்போ ஆறுமுகம் காப்பாத்துனா. ஆபீஸ்ல சாக்கடிச்சப்போ மிச்சர் காப்பாத்துனா. இப்படி எங்க அப்பனை காப்பாத்துன எல்லா பயலுகளையும் நான் காதல் பண்ண முடியுமா? நான் மட்டும் தான் நினைச்சேன். போற வரல வாய் வச்சுக்கிறானா? இந்தாரு, முதல்ல மனுஷனா மாறு. வாழ்க்கையில எவ்வளவோ உயிரை எடுத்திருப்ப. இது வரைக்கும் ஒரு உயிரையாவது காப்பாத்திருப்பியா? நான் போறேன். போய் யாரையாவது காப்பாத்திட்டு அதுக்கப்புறம் என் முன்னாடி வந்து நில்லு. உங்க அப்பா உயிரை நான் தாடி காப்பாத்துறேன். வீட்டு பக்கம் வா. பதிலுக்கு எங்க அப்பனை வாய் கொடுக்க சொல்றேன். கன்னி பசங்க சாபம் உங்களை சும்மா விடாதீங்க. இந்த வழியா மதுரை போனானா? பெருசே மாமி, மதுரையை பார்த்தேளா? பாக்கல டாம்பே. நீங்க இல்ல பாக்கலையா? மதுரை இங்கிட்டு வந்து ஏன்டா நிக்கிற? ஏன்னா இதே ரேஷன் கடையில 4 மூட்டை அரிசி ஆட்டிய போட்டு அதே இடத்துல வந்து நிக்கிறியாமா? நேத்து கூட இந்த கடையில 4 மூட்டை அரிசி திருடு போயிருக்கு. ஆமாங்க. போலீஸ் கிட்ட நம்மள கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரியே இருக்குது. மாமா, என் செல்விய பாரியா கால்ல இருந்து என்னையா பாத்துட்டு இருக்கா? இது பாத்தியாத வச்ச கண்ணு வாங்க. அப்படிலாம் ஒண்ணும் தெரியலையே மதுரை. அதெல்லாம் உனக்கு தெரியாது, உனக்கு காட்டுறேன். என்ன பாரு. பூஜா பார்த்தல, என்ன பார்த்தோன்னு உனக்கும் கொட்டை வருது. இது ஒரு தொத்து வியாதிரா. என்ன பார்க்கும்போது அவளுக்கும் கொட்டை வரும். பாரு. காது அந்த கிர்கிஸ்தான் தான் கொட்டா விடுது. அது ஒன்ன பார்த்து 2வது முறை தப்பாது. காது ஊர்வாயே திறந்துச்சு, அவன் திறக்கலையே. அதை நிற்கிறான்ல சோமு, அவன் மேலே தான் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கு. போலீஸ் வேற நோக்கி கொண்டிருக்குன்னு போவாண்டா. வாடா வாடே போவான். ஒரு லாங்குவேஜே தங்காது. இது வந்து அது ஸ்பெஷல் முடியாது, அதனால ஒரு நல்ல சிசரா போடுங்க. ஐத்தே சிசர்ஸ்
బర్మా నుంచి ఒక సిసర్ వచ్చింది రెండోది మరియా உங்க தலையை தான் வெட்ட போறேன். நான் தான் ரெண்டாவது முறையா? அப்போ முதல் முறையா பர்மால யாருக்கு முடி வெட்டினீங்க? அங்க ஒரு காட்டு யானை வாழை வெட்டினேன். அந்த யானைக்கு என்ன ஆச்சுங்க? அதுக்கு வாழை அறுந்ததும் செத்து போயிடுச்சு. நான் போயிட்டு இன்னொரு நாள் வரேங்க. அது யானைக்கு உன்ன மாதிரி கேனிக்கு இல்ல. ஒன்னும் ஆகாத, பயப்படாது. அம்மா ஒரு ஸ்டேஜ் டிராமா ஃபுல்லா நான் பாத்துக்கிறேன். நான் வெளியே போனதுக்கு அப்புறமா இந்த லைட் சுவிட்சில் கிச்சில கை பெட்ட கூடுது. நான் ஏங்க வைக்கிறேன், நான் தான் நிறைய பட்டிருக்கிறேன். லைட் சுவிட்சில் நான் என்னத்துக்கு கையை வைக்கிறேன்? நிறைய லைட் இருக்குதுங்க. கொஞ்சம் வேவுது. ஃபேன் போட்டால் நல்லா இருக்கும். ஃபேன் ஸ்விட்ச் போட்டால் ஒன்றும் ஆகாது. அது என்ன ஃபேன் ஸ்விட்ச்? சின்ன பச்சைக்கு அவ்வளோதானே. லைட்னா தான் அது பச்சைக்கு. லைட் சுவிட்ச் தான் தொடக்கூடாது. சொல்றது நல்லா விட்டு நோண்டாதன்னு. முதல்ல நம்ம துட்டை எடுத்துக்கலாம். இது எனக்கு இது ஆஸ்பத்திரி இது பாய விடுது. உள்ள பெரிய டிரான்ஸ்ஃபார்மரே வெடிச்சிட்டு போலகுதே. 240 வோல்டேஜ் இப்படியா தாங்குற? என்னங்க வாழ்க்கை இது? கைக்கும் வாய்க்குமே முடிஞ்சு போகுதுங்களே. wherever I going, I always hand keeping. இருக்கிறவங்க பூரா மவுத் கீப்பிங். வாட் லைஃப்னு இது? ऐसे भिखारी कभी नहीं देखा. மதுரை மைக்கேல் ஸ்பீக்கிங். நான் செல்வி பேசுறேன். பேசு. உடனே கல்யாணம் பண்ணணும். வரப்டு ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வா. செல்வி, பேசுறதுக்கு நேரம் இல்ல. நேரமாக பிரச்சனை தான். மதுரை கல்யாணம் பொண்ணுங்க. மாலைங்க தாலி. கல்யாணம் எப்போ? நல்ல நேரம் முடியும். இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்கு. சீக்கிரம் தாலியை கட்டுங்க. இரு நீங்க வாங்க. இவ என் ஃப்ரெண்டு ரேவதி. வணக்கம்ண்ணே. ரெண்டும் வேற சாதி. வீட்டை விட்டு ஓடி வந்துட்டாங்க மதுரை. கல்யாணம் பண்ணணும். இவங்க வீட்ல வெறித்தனமா துரத்துறாங்க. கண்டிப்பா இங்க வந்துருவாங்க. அதான் உன்ன ப்ரொடெக்ஷனுக்கு கூப்பிட்டேன். நீங்க தான் எங்களை காப்பாத்தணும். யாரா நீ? இன்னும் இவளுக்காக நான் எத்தனை பேரை காப்பாத்தணும்? நம்ம 2 பேருக்கு தான் கல்யாணம் ஆசையா வந்தேன். என்னது? என்னதா நடி? உனக்கும் எனக்கும் கல்யாணமா? அப்படி ஒரு சம்பவம் நடந்தது இந்த உலகமே அழிஞ்சிடும். பாவி. வெஸ்டி சட்டை கட்டதுல வீடா போச்சு. ஏய் மதுரை, கன்னி பைய சாபம் உன்னை சும்மா விடாதீ. கன்னி கல்யாணம் பண்ணு. அவளே ஊதிட்டா, நீ ஏன்டா ஊதுற? இங்க எவ்வளவு பிரச்சனை போயின்னு இருக்கு. இவன் வேற யாருன்னே தெரியல. எப்ப பாரு மிச்சர் தின்னுனே இருக்கிறான். இவனை வாயிலே அடிச்சு சாவடிக்க போறான் ஒரு நாள். சோமு கூட சேர்ந்தவன் போல. யாரா இவனுங்களா? ஒரு ஊரே கிளம்பி வருது. ஊரே வருது. ஏய் உங்க அப்பா ஊர்க்காரங்க எல்லாரும் வந்துட்டாங்கடி. அப்படியே இங்க தானே கல்யாணம். போங்கடா போங்க. அப்பா மகனே வந்து நெருப்பது. ஏய் கழுதை, வேற ஜாதிக்கார பையல கல்யாணம் பண்ணிட்டு ஓடி போலான்னு பாக்குறியா? உன்னையும் வெட்டுவேன், அவனையும் வெட்டுவேன். அப்பா கல்யாணம் எங்களுக்கு இல்லப்பா. வரவே கல்யாணம் செல்விக்குப்பா. உனக்காமா? உண்மை சொன்னா அப்பா விட்டுடுவாருடி ப்ளீஸ். என்னம்மா கல்யாணம் உனக்கு தானா? சொல்லேண்டி. சொல்லுமா. ஆமா. அப்ப மாப்பிள நம்ம மதுரை தான். போட்டுக்கோமா. நீ போடுமா. போட மாட்டேன். போடுமா. துணியை வைக்கவும் மதுரையில எவ்வளவோ கல்யாணம் நடந்திருக்கு. ஆனா இன்னைக்கு மதுரைக்கே கல்யாணம். கட்டுறா தாலிய. கட்டிருவோம். நல்லா இருங்க, நல்லா இருங்க. அந்த ஆத்தா மகமாயி அருளால 2 பேரும் நல்லா இருக்கணும். அப்புறம் கல்யாணம் நல்லபடியா நடந்தது. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே கொஞ்சம் முதல் இரவையும் பார்த்து செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா செய்ய மாட்டானுங்களே. நம்ம தான் பார்த்துன்னு உன்னை பொறுத்த வரைக்கும் இது கல்யாணம் இல்லைன்னு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் இது கல்யாணம் தான். சிறப்பு. எவ்வளவு கேவலமா இருந்தாலும் ஏன் தெரியுமா அது குடிக்கிறோம்? அப்பதான் போத நல்லா இருக்கும். இதே மாதிரி எவ்வளவு கேவலமா இருந்தாலும் ஏன் தெரியுமா காதலிக்கிறோம்? அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம குரூப்ல ஃபர்ஸ்ட் கல்யாணம்டா. சந்தோஷமா இருக்குடா. இது வேற மாதிரி பண்ணுடா. சுமாரா கல்யாணமா இது? கல்யாணம்னா முதல்ல அத்தாட்சிய அன்னைக்கு நைட்டு சாந்தி நடக்கணும். நடந்துச்சா? நடக்கல. அப்ப அது செல்லாது. ஏய் கத்திரி சோமே, அவளை அந்த அளவுக்கு பிடிக்கல.
ஆனா அவளோட எப்படி வாழ போறேன்னு தெரியல. ஆனா வாழ்ந்தா வாழ்க்கை அவளோட தான். அவட சுமதியை விட சூப்பரா இல்ல ராணியை விட டாப்பா? இல்ல அவன் செல்வி. இந்த மைக்கேல் தாலி கட்டின செல்வி. நடந்தது கல்யாணமோ இல்லையோ, ஆனா போட்டல இது எப்போ 3 முடிச்சு. கல்பி ஆனா என்ன ஒண்ணு, சாந்தி முடுத்தம் தான் ஒண்ணு அது நடக்கும். நடக்கல இல்ல, அதுதான் இது செல்லாதி. அரே உன் பொண்டாட்டி உள்ள இருக்கா? வந்துட்டாளா? 3 நிமிஷம் பொண்டாட்டி. அது என்ன 3 நிமிஷம்? 3 நிமிஷம் கல்யாணம் ஆண்டு கிளம்பி போயிட்டாளே. செல்வி என்னடா ஒரு அது கிளவிடா. ఇక్కడ చూడు. கல்யாணம்ன்ற பேர்ல ஏதோ கல்யாணம் பண்ணி வச்சது கால கட்டு. இது பாரு, எனக்கு பொறுக்கல. என்ன பொறுக்கல? எனக்கு பொறுக்கவே இல்லைன்ற வளகாப்பு அந்த பொண்ணுக்கு. அது முகத்துல லைட்டே இல்ல. இந்த சைடு பல்ப் எல்லாம் போடாம விட்டுருக்கானுங்களே. ஏதாவது அறிவு இருக்குதா அவங்களுக்கு? நான் போய் சுவிட்சை போட்டு வரேன். வேண்டாம். என்ன வேண்டாம், ஏன் வேண்டாம்? ஏன் சுவிட்சை போட்டா என்னப்போ? உங்களுக்கும் கரெக்ட்டுக்கு தான் ஆக மாட்டேங்குது. அப்புறம் தொடரன்னு என்ன அர்த்தம்? உனக்கு எனக்கு தான் ஆகிறது இல்ல. நான் உன்னை தொடறது இல்லையா? அறிவு கிட்டதெல்லாம் பேசி செல்வி கவலைப்படாத. ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல. நான் போய் ஜஸ்ட் சுவிட்சை பச்சக்குன்னு போட்டுட்டு வந்துடுறேன். அவ்வளவுதான், நீ கவலைப்படாத. ஏமா நான் ஆம்பளமா, நான் போடாத சுவிட்சா? என்ன நீங்க பயப்படாதீங்க. ஏயா சுவிட்சை போடுறேன் பாருங்க. அதான் இருக்குது ஒரு பச்சக்கு. அவ்வளவுதான். மாமி உங்க வாயை வச்சு காப்பாத்துங்க மாமி. வாங்க. ஏம்மா, எனக்கு இல்ல மாமி, உங்க ஆத்துக்காரருக்கு உயிர் ஊசலாடிட்டு இருக்கு. வாயை உள்ள கொடுத்து அந்த எர்த்த வெளியே எடுங்க. ஐயோ மாமி காலி ஆயிடுதோ. மாமிக்கு வேணா நான் வாயை கொடுத்துறேன். தெரியாதா? காப்பாத்த யாரும் ஒருத்தர் இல்லையா? என்ன ஆனாலும் உன்னை கூப்பிட மாட்டேன். கூப்பிடாத. திரும்ப காதல் பண்ண சொல்லி உயிரை எடுப்பேன். ஐயோ சங்கு ஊதா. அவன் சாவட்டும் சாவட்டும். ஐயோ சங்கு ஊதி. உனக்கு நான் வாழ்க்கை கொடுக்கணும், உங்க அப்படிக்கு வாய் கொடுக்கணுமா? மைக்கேல் தயவு பண்ணி எங்க அப்பாவை காப்பாத்து. அதுக்கு பதிலா என்ன வேணாலும் பண்ணிக்கோ. சீ, நான் மோசமானவன் தான், ஆனா கேவலமானவன் கிடையாது. கொஞ்சம் கெட்டவன். மதுரை, ஏதாவது பண்ணி காப்பாத்துப்பா. எனக்கு ஏதோ விதியில எழுதப்பட்டிருக்கு. ஐயோ அடவா, சீக்கிரம் my God, கர்த்தரே என்னை காப்பாத்துப்பா. வைக்கிறேன்டா வாய. அதே வாய், வாஷ் பண்ணுவா. அதே ஃபீல். மறுபடியும் நீ